வணக்கம், காஞ்சிகேசன் பேசுகிறேன். ஒன்றும் இல்லைங்க. இப்போ நியூஸில் ஒரு 10 நாளாக மீன் 2 வாரம் கூட வச்சுக்கலாம் வைங்களேன். 2 வாரமாக இந்த திருப்பதி நியூஸ் தான் பயங்கரமாக இருக்குது. அந்த கீழே அந்த நடந்து போகிற பாதை இருக்குது பாருங்கள், அலிபெரியா அந்த இடம். 2 பாதை, 2 ரூட் இருக்குது. அதில் இந்த சபரிமலைக்கு பெரிய பாதை சின்ன பாதைன்ற மாதிரி இது கீழே வந்து போனால் 3500 படி, நடுவில் வேறு ஏதோ அங்கேருந்து வருது, அங்கேருந்து போனால் ஒரு 1000 படி அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ அது ஒன்றும் இல்லை, அது கீழே வந்து நிறைய பேர் பிரார்த்தனை பண்ணிட்டு நான் கூட போயிருக்கேன். இல்லை கீழே வந்து கற்பனை ஏற்றின்னு மேலே போயிருக்கோம், அது ஒரு விஷயம். சில பேர் இப்போ பிரார்த்தனைக்காக கீழே வந்து நடந்து போகிறாங்க. அதை பற்றி எனக்கு நடந்து போகும்போதே ரொம்ப டயர்டாகிடும். ஏன்னா சில படி வந்து நம்ம அந்த கால் முட்டி எடுக்குங்க, முட்டி போட்டு தான் ஏற வேண்டிய படிலாம் இருக்குது மேலே. சில இடத்துல கொஞ்சம் ஸ்லாப்பாக நடந்தால் போகிற மாதிரி இருக்கும், சில இடத்துல ரொம்ப கடினமாக இருக்கும். அது ஒரு வேண்டுதல்னால தான் அப்படி பண்ணுறோம். அங்கே என்ன ப்ராப்ளம்னா, ஒரு 20 நாள் முந்தி ஒரு கரடி ஒன்று ஓட்டுச்சுங்க. அது சிசிடிவி கேமரா பிடிச்சிருக்காங்க, செல்லுலேயும் எடுத்துருக்காங்க. கரடி போச்சு அந்த பாதையில். சரி கரடி போகுதுன்ட்டு சரி அதுக்கு கொஞ்சம் கம்ப்ளைண்ட் பண்ணாங்க. கடைசியில் பார்த்தா இப்போது சிறுத்தைங்க வளர்த்துக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. 3 சிறுத்தை பிடிச்சிருக்காங்க. அதில் ஒரு ஃபாரஸ்ட் ஆஃபீஸர் சொல்கிறாரு, இது சிறுத்தை வந்து அது ரூட் ஒன்று பார்த்துச்சு கூட, அந்த குழந்தை ஒன்று ஏதோ ஒன்று 12 வயசு குழந்தை ஏதோ ஒன்று கிட்னாப் பண்ணி போயிட்டு அதை கடிச்சு குதிரை போட்டுடுச்சு. குழந்தை இறந்துட்டா, அது வேறு விஷயம். அதே மாதிரி இப்போது யூடியூப்பில் பாருங்களேன், அந்த சிறுத்தை அந்த இதுவே காமிக்கிறாங்க. சிறுத்தை போன இடத்த பார்த்து ஜனங்க அப்படியே பதறது, சிறுத்தைன்னு கத்துறாங்க. ஒருத்தர் கேட்குறாரு, ஏதோன்னு கேட்குறாரு. இதெல்லாம் யூடியூப்பில் போடுறாங்க. இப்போ அந்த சிறுத்தையை பார்த்தவங்க அந்த சேனல்லாம் வந்து இப்போ அதுக்கு என்ன தீர்ப்புன்னு பார்த்தா, அந்த கவர்மெண்ட் வந்து 15 வயசுக்கு மேலே அலோவ் பண்ணக்கூடாது. 15 வயசுக்குள்ளே இருக்கிற குழந்தைங்கள நாங்கள் அலோவ் பண்ண மாட்டோம். 15 வயசு ஆனால் போகலாம், அதுலேயும் நைட்டு 10 மணி வரைக்கும் கூட 15 வயசு மேலாம் போகலான்னு சொல்கிறாங்க. என்ன கணக்கில் சொல்கிறாங்கன்னு தெரியல. கேட்டால் கையில் ஒரு கொம்பு கொடுத்துருவாங்களாம். அந்த கொம்பை கொடுத்துட்டா சிறுத்தை வராதா, அது மந்திர கொம்பா என்னன்னு தெரியல எனக்கு. கொம்பை கொடுத்துருவாங்க, இதை எடுத்துன்னு போகலாம். ஆளுக்கு ஒரு கொம்பு கொடுத்தோம், அது மலை மேலே போகணும், கலெக்ட் பண்ணி அது மறுபடியும் இங்கே கீழே வந்துடும், வந்து மறுபடியும் அது மாதிரி போகன்றேன். இப்போ கீழேந்து போகிறவங்க விரதத்தில் போகிறாங்க, நிறைய பேர் சாப்பிடாமல் போகிறாங்க, படி ஏறுறாங்க, படி ஏற முடியாமல் தான் ஏறுறாங்க. ஒரு விரதம், அதாவது அவங்களுடைய பிரார்த்தனைக்காக போகிறாங்க. எல்லாருமே கொஞ்சம் ஹாப்பியாக போல், ஒரு துருதுருப்பாக போல், ஜாலியாக போல், ஒரு மனசில் வச்சுட்டு என்ன வீட்டு பிரச்சனைங்க அதை பற்றி தான் நம்ம சால்வ் பண்ணணுன்னு போகிறோம். அங்கே போகும்போது திடீர்னு ஒரு சிறுத்தை வந்துன்னா இந்த கொம்பு எடுத்துக்க அப்படியே போயிடுமாங்க. அது என்ன தான் வயசானோம் இல்லை ஒரு பாடி பில்டராக கூட இருக்கட்டும், எப்படியோ ஒன்று யாராக இருந்தாலும் ஒரு பதட்டம் வருமா வராதான், அவ்வளோதான். ஒரு ஃபேமிலியாக போகிறான், ஒரு 5 பேர் போகிறான்னு வைங்களேன். 5 பேர்ட்டு கொம்பு இருக்குன்னு என்ன பிரயோஜனம்? ஒருத்தனை அந்த சவுண்டு கேட்டால் நம்ம எங்கேயோ இருப்போம். அது என்ன பண்ணுன்னு தெரியல. அதுக்கு என்ன பண்ணணுன்னா, அங்கே இருக்கிற கோயில் கவர்மெண்ட்டு அந்த கலெக்ஷன் வருது இல்லையா, அது ஃபுல்லாக இங்கேருந்து ஃபுல்லாக ஒரு நெட்டு மாதிரி அடிக்கணுங்க. இந்த இது சஃபாரி வண்டியில் அடிக்கிறான் பாருங்கள், கூண்டு வண்டி, அதை மாதிரி நெட்டு மாதிரி அடிச்சிட்டோன்னா அது வராது. ஏன்னா கீழே வந்து உங்களுக்கு போலீஸ் போடுறீங்க, இது வழியாக போனால் வெளியே எங்கேயும் போகாத போய் நேராக அந்த கோயிலுக்கு போகிற மாதிரி செய்யலாம். அது ஒரு வழி பண்ணலாம். இல்லாட்டி நம்ம சபரிமலை இதுக்கு மேலே வேலைங்கள்லாம் அங்கே இருக்குங்க. ஆனால் அங்கே இதை மாதிரி எந்த சம்பவம் கேள்விப்பட்டதில்ல. வந்தால் கூட அங்கே இருக்கிற கடைக்காரங்க, அந்த வீதியில் இருக்கிறவங்க, இந்த செட்டில் இருக்கிற அந்த அரிசி டின்னு அந்த சவுண்டு கொடுப்பாங்க, டமன்னு அடிப்பாங்க, அது ஓடி போயிடும். அங்கே வந்து இன்னொரு வழி என்னன்னா, அங்கே ஒரு 2 கிலோமீட்டருக்கு ஒரு வாட்டி வெடி வழிபாடுன்னு ஒரு ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. சபரிமலையில் போனவங்களுக்கு தெரியாது. அது வந்து அவங்க என்ன, அது எப்படி வெடிக்கிறதுனா, அவனே வெச்சா எப்படின்ட்டு ஒரு கலெக்ஷனுக்காக நம்மகிட்ட என்ன சொன்னால், இறந்தவங்களை நினச்சி நீங்கள் வெடி வச்சா அது இறந்தவங்களுக்கு கேட்கும். நான் கூட எங்கள் அப்பாவுக்கு நான் வச்சுருக்கேன், எங்கள் அம்மா பேரை சொல்லி நான் வச்சுருக்கேன். போயிட்டு இது மாதிரி எங்கள் அப்பா புருஷோத்தமன் சொன்னோன்னே, ஓகே புருஷோத்தமன் சொல்லி ஒரு வெடி வைப்பேன். அதுக்கு அப்போ வந்து 10 ரூபா. அது வந்து டம்முன்னு சவுண்டு கேட்கும். அது வந்து நம்மளுக்கு வந்து நம்ம நைனா கேட்டார் அப்படின்னு ஒரு சந்தோஷம். ஆனால் அதனுடைய அர்த்தம் வேறு. அந்த சவுண்டில் அனிமல்ஸ் உள்ளே வராது. அதுக்கான ஏற்பாடு தான் அது. அதை மாதிரி இங்கே பண்ணலாம் நிம்மதியாக. அங்கங்கே வெடி வழிபாடு கூட வச்சு ஈஸியாக பண்ணலாம். அது ஈஸியாக இருக்கும். ஏன்னா இது என்ன எப்படி பண்ணுறாங்க ஒன்று இன்னத்துக்கு இன்னொன்று, இந்த மாதிரி ரிஸ்க்கே எடுக்க வேணாங்க. சாமி பார்க்க போகிறோம், ஒரு ஃபேமிலியாக போகிறோம், நிம்மதியாக. அதான் கவர்மெண்ட் பஸ்ஸே போகுது, அதில் பஸ்ஸில் போகலாம்.
நான் நடந்து தான் போகணும் அடம் பண்ண என்ன அர்த்தம்? அப்புறம் பெருமாள் கோயிலுக்கு போனாங்க, திருப்பதி போனோம், 5 பேர் போனோம், இப்படி ஆயிடுச்சு இப்படி ஆயிடுச்சுன்னு சொல்கிறோம். என்னத்துக்கு? நம்ம மேலே தப்பு வச்சுட்டு போகக்கூடாதுங்க. அதுவும் நம்ம டயர்டாக இருப்போம். மலை ஏறும்போது முடியாது. கொஞ்சம் நிறைய பேருக்கு இப்போ படி ஏறும்போது மூச்சு வாங்குது. அந்த புலியை பார்த்தா அவன் எங்கே ஓடுவான்? ரூட்டாக இருக்குது அது. எகிரி அப்படி போனான் காடு, இப்படி போனால் மலை தான். இந்த படியில் எப்படி ஓடும்? அந்த ஈஸியாக அட்டாக் பண்ணும். அது வந்து பெரம்பு கொடுங்கன்றாங்க. அது என்ன பெரம்புன்னு தெரியல. இல்லாட்டி அந்த மலையாள ஸ்டைலில் அப்போல்லாம் சொல்லுவாங்க, அந்த கார்த்திகை மாதம் வரும்போது வாய்க்கட்டுன்னு ஒன்று சொல்லுவாங்க விலங்குக்கு. அது மலையாளத்தில் உண்டு. வாய்க்கட்டுன்னு போட்டால் அந்த மிருகம் எதுவும் அட்டாக் பண்ணாது, அந்த சைடே வராது. அதுக்கு மேலே இந்த வெடி வழிபாடு இதை வச்சுருவாங்க. வச்சுட்டிங்கன்னா வராது அப்படின்னு சொல்லுவாங்க. அதை மாதிரியால் ஃபாலோ பண்ணலாம். இல்லையா ஃபுல்லாக கூண்டு அடிச்சிடுங்க, நிம்மதியாக ஜனங்க உள்ளே போகணும். ஏதோ பாதுகாப்பு அந்த பாதையை க்ளோஸ் பண்ணுங்க. வேறு மாதிரி கொஞ்ச நாளைக்கு வேணான்னு. ஏன்னா அது எப்படியோ வருது. அது கரடி வருது, இப்போ சிறுத்தை வருது. யாரும் எப்போ ஒன்றும் வாட்ச் பண்ண முடியாதுங்க. அதுதான் இந்த கொம்பு வேறு கொடுக்குறாங்க. என்ன கொம்பு ஒன்றும் புரியல. இல்லையா ஃபுல்லாக மில்ட்ரி தான் தந்து இறக்கணும் போகுது. என்னத்துக்கு அப்படின்னா, ஏன்னா இது பேப்பரில் பார்க்கும்போது நம்மளுக்கே கவலைமாகுது. இன்னும் நம்ம ஃப்ரெண்டு ஒருத்தர் அடுத்த மாதம் போகிறேன்னு ஏதோ புக் பண்ணிட்டு அவர் கேட்குறாரு, என்ன பண்ணுன்னு தெரில சார். நான் சொல்லிட்டேன், இப்போ வேணாம், பிரார்த்தனை மனசில் வச்சுக்கோ, கம்முன்னு பஸ்ஸில் போயிடு, நீ நடந்து தான் போகணுன்னு அடம் பண்ணாத. ஏன்னா அவர் ஃபேமிலி, அவர் பேரன் பேத்தி எல்லாம் மொட்டை அடிக்கணும்னு வேண்டியும் போகிறார், குழந்தையோடு போகிறார். கேர்ஃபுல்லாக போயிட்டு வா. ஒரு கலக்கத்தோடு போகக்கூடாது கோயிலுக்கு. ஒரு மன நிம்மதியாக போயிட்டு நம்ம பிரார்த்தனையை நிறைவேற்றிட்டு அந்த ஹாப்பினஸில் தான் நம்ம வரணும். போகும்போதே கிளி பிடிச்சின்னு அது வருமா இது வருமானு அது உண்மையான இதுவாக தெரியல. அதான் வேறு ஒன்றும் இல்லைங்க. கொஞ்சம் இதான் பார்த்து கொஞ்சம் நம்மளுக்கு வர வேண்டிய விபத்தில் தடுப்போம். இந்த மாதிரி ரிஸ்க்கு கேம்லாம் வேணாங்க. சாமிக்கு கும்பிடலாம், தப்பு கிடையாது. இந்த படி தான் ஏறுங்கன்னு அடம் பண்ணாதீங்க. பஸ்ஸு போகுதுங்க அழகாக, அதில் போங்க, நிம்மதியாக போயிட்டு அழகாக திருப்பதி போய் மொட்டை அடிச்சுன்னு லட்டு வாங்கி அழகாக வந்துடலாம். எந்த சாமியும் கோச்சிக்காதுங்க. படி ஏறி வரேன்னு சொன்னீங்க, நீ ஏன் பஸ்ஸில் வந்து எந்த சாமியும் கேட்காது. அதனால் நம்ம மன திருப்தி தான் போகிறோம். அது மட்டும் கொஞ்சம் மைண்டில் ஏற்றிக்கோங்க. இந்த பழைய பஞ்சாங்கம் மாதிரி இருக்காதுங்க, ஜாலியாக செய்யுங்க. அதுதான் பெருமாள் எந்த சாமி கோச்சிக்காதுங்க. அப்புறம் நான் இப்படி போனேன், பெருமாள் காப்பாற்றல, அதெல்லாம் தப்புங்க. அவர் எத்தனை பேரை காப்பாற்றுவார்? அத்தனை பேர் எந்தெந்த வெளியூர்லேருந்தும் வராங்க. அதனால் போனோமா, திருப்தியாக செய்கிறோமா. எவ்வளோ ரூட் இருக்குது, அழகாக பஸ்ஸில் போகலாம். அங்கங்கே இருந்துட்டு உங்களுக்கு ரொம்ப திருப்தி ஆகணுமா அங்கங்கே தானம் பண்ணுங்கள். எவ்வளோ இருக்குது, அன்னதானத்துக்கு பண்ணுங்கள், எவ்வளோ இருக்குது. அதான் இன்றைக்கி வேறு ஒன்றும் இதை பற்றி படிச்சுட்டு தான் எனக்கு ரொம்ப கலக்கமாகிட்டு. கூட என் ஃப்ரெண்டு வேறு என்ன இது பண்ணுறாரு, எப்படி போகிறதுன்னு தெரில, போகலாமா வேணாம்னு கலந்து. நான் சொல்லிட்டு அவர்கிட்ட, நீ கண்டிப்பாக போவோம் வச்சுறேன், ஆனால் இதை மாதிரி போகணும்னு அடம் பண்ணாத. நீ பேசாமல் பஸ்ஸில் போ, எவ்வளோ பஸ் இருக்குது. இல்லை ப்ரேயர் பண்ணிட்டாங்களே வீட்டான, ப்ரேயர் பண்ணிட்டா கூட சேர்த்து இதையும் பண்ணிக்க ப்ரேயரு. புளி எதுவும் வரக்கூடாது, அதுதான் பெரிய ப்ரேயராக இருக்கும். பயந்துன்னு போகாத, குழந்தை குட்டியோடு போகிற பேத்திங்க பேரன்னு கேர்ஃபுல்லாக போ அப்படின்னு சொன்னேன். அதனால் அவருக்கு கொஞ்சம் திருப்தி ஆகிட்டு நம்ம சொன்னது. அதனால் போகிறவங்க கொஞ்சம் ஜாலியாக ஜாக்கிரதையாகவும் ஜாலியாகவும் போங்க. ஓகே, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.